வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையா, திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையா, உண்மை இல்லை பொய்யுரை இல்லாமையார், வெண்மை இல்லை பல்கேள்வி மேவலார். தமிழ்நாட்டில் வறுமை என்பதே இல்லை என்பதால் கொடைக்கு அவசியமில்லை. பகைவர் எவரும் இல்லை என்பதால் துணிவுக்கும் வேலை இல்லை. பொய்யுரை ஏதும் இல்லை என்பதால் உண்மையை உரத்து சொல்ல அவசியமில்லை. கேள்வியறிவு பொருந்து இருப்பதால் அறியாமை என்பதும் இல்லை. கம்பன் விரும்பிய கனவாய் திகழ்கிறது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தமிழ்நாடு.